சிக்கன் மாதிரி செய்ய போகிறோம். சிக்கன் எடுத்து மீஸில் போட்டு அரைச்சிக்கலாம். வெங்காயத்தையும் சீவி சிக்கனில் போட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் மிளகாயும் இஞ்சி பூண்டும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை சிக்கனில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. முக்கியமாக உப்பு போட்டுக்கலாம். அரை மணி நேரம் காமிச்சு சிக்கனை ரவுண்டாக ஆக்குங்க. எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்தாச்சு. கட் பண்ணி வச்ச முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாம். அதில் மயோனைஸ் போட்டுக்கலாம். காரத்துக்கே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் சாஸ் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பர்கரில் மயோனைஸ் போட்டுக்கலாம். இப்போ வறுத்து சிக்கன் வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்ச முட்டைக்கோஸ் வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி வச்சுக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பிடிக்கும், அது கொஞ்சம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பத்தரை போட்டுக்கலாம். பர்கரை ஃப்ரை பண்ணிக்கலாம். நாங்கள் வீட்டிலையே ஈஸியாக டேஸ்டியாக செஞ்சுருக்கோம். நீங்களும் செஞ்சு பார்த்தா எப்படி இருக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.